ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல் ஹோம் ஸ்வீட் ஹோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹெல்த் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறையாவே நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி, டான்சில் பிரச்சனை இருக்குது, வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் நான் ஒரு 4 டிப்ஸ் தரேன். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்காது. அப்படியே இருமலோ சளியோ வந்தாலும் இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கும்போது ஒன்று மோஷன் மூலியமாகவோ இல்லை வாமிட் வழியாகவோ அந்த சளி எல்லாமே வந்துடும். ஸோ அவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க. அது என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி கொடுக்குற நம்ம பால் கொடுக்குறோம் இல்லையா, காலையிலையும் ஈவினிங்கும் அந்த குழந்தைக்கு கொடுக்குற பாலில் ஒரு சிட்டிகை நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன் பாலில் கலக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு ரொம்ப கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர். இது மூணுத்தையும் போட்டு டெய்லியுமே ரெகுலராக இந்த நம்ம கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கு, மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து ஜுரம் சளி இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பாலை 2 வேளையும் டெய்லியுமே பசங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு டிப். செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா, இதுதான் கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து டெய்லி ஒரு குழந்தைக்கு, அதாவது ஒரு 4 வயசு இல்லை 5 வயசு குழந்தையாக இருந்தால் இதில் 2 இலை போதும். இது பெரிய குழந்தைங்களாக இருந்தால் ஒரு 3 இலையும் சாப்பிடலாம் தாராளமாக. இதை டெய்லியுமே 2 இலை ஏதாவது ஒரு வேளை அந்த குழந்தைங்களுக்கு எப்போ முடியுதோ, அதாவது பிஃபோர் 6 o'clock, அதாவது ஈவினிங் 6 மணிக்குள்ளே இதில் ஒரு 2 இலையோ இல்லை 3 இலையோ, பெரிய குழந்தைங்களாக இருந்தால் 3 இலையோ சாப்பிட சொல்லுங்கள். அதுவும் ரொம்ப நல்லது. நம்ம பார்க்க போகிற தேர்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க தூதுவளை பொடி. இந்த தூதுவளை பொடி நம்ம நாட்டு மருந்து கடையில் இப்போ கிடைக்கும். இதுமாதிரி பவுடராகவே கிடைக்குது. இந்த பொடியை வாங்கி வச்சுட்டு ஒரு 5 to 10 grams, அதாவது குழந்தையோட வயசை பொறுத்து, ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்தால் ஒரு 5 grams போதும். அதாவது ஒரு 3 வயசு 4 வயசு அந்த மாதிரி 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தையாக இருந்தால் ஒரு 10 grams வரைக்கும் கொடுக்கலாம். இதை எப்படி கொடுக்கணுன்னா, காலையில் வெறும் வயிற்றில் குளிச்சுட்டு பசங்க வந்ததுக்கப்புறமேட்டு தேனில் கலந்து கொஞ்சம் ஒரு 2-3 சொட்டு தேன் விட்டு அதை வந்து நல்லா கலந்து கொடுங்க. இது 50 grams வந்து 30 rupees நான் வாங்கினேன் நாட்டு மருந்து கடையில். இது ஒரு தேர்ட் டிப். இது நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இல்லை இந்த தூதுவளை பொடியை வச்சு என் பசங்க அப்படி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தூதுவளையை வச்சு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 1 நாள் இல்லை 2 நாள் வந்து நீங்கள் ரசமாக வச்சு சாப்பிடலாம். தூதுவளை பொடியிலையோ இல்லை தூதுவளை அப்படியே கீரை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது அப்படின்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி அதை வந்து நம்ம பூண்டு ஜீரகம் மிளகெல்லாம் இது பண்ணுவோம் இல்லையா, அதோட கிரைண்ட் பண்ணி சேர்த்து நீங்கள் ரசம் எப்படி வைப்பீங்களோ வைக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த பொடியை போட்டும் வைக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ அந்த ரசம் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது அதில் கலந்து நீங்கள் கொதிக்க விடலாம். அது அந்த மாதிரி செஞ்சிங்கனாலும் இந்த தூதுவளையோட சத்து கண்டிப்பாக சேரும். இது எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இது வாரத்தில் 1 நாள் 2 நாளோ கண்டிப்பாக கொடுக்கணும். இல்லை உங்களால் டெய்லி கொடுக்க முடியும்னாலும் கொடுக்கலாம். இது தேர்ட் டிப். ஃபோர்த் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து ஒரு பவுடர் தான். இது எதுக்குன்னா, இதுவும் சளி, இருமல், தும்மல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உள்ள பவுடர் தான். இது வந்து நம்ம தூதுவளை பொடி சொன்ன மாதிரி ஒரே பவுடர் கிடையாது. இதில் வந்து ஒரு 6 ingredients நான் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் சேர்த்து இதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் சொன்னது அந்த தூதுவளை கூட ரெகுலராக கொடுத்தாலும் சரியாகும். பட் ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து நார்மலாகவே இந்த வீசிங் ட்ரபிள், டான்சில் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அது மட்டும் வெறுசாக கொடுத்தா போதாது. அதுக்கு வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கூட சேர்த்து இந்த மாதிரி கொடுத்து தேனில் குழச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வீசிங் ப்ராப்ளமாக இருந்தாலும் நாளடைவில் குறைஞ்சி போயிடும், டான்சிலாக இருந்தாலும் குறைஞ்சி போயிடும். இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தூதுவளை பொடி, ஆடாதோட பொடி, அப்புறம் துளசி பொடி, அதுக்கப்புறம் கண்டங்கத்தி காய், அதுக்கப்புறம் சுக்கு வாங்கிக்கோங்க, மிளகு. இது எல்லாமே வந்து 20 grams, எல்லாமே 20 grams வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பொடியாக கிடைக்கும். அதை வந்து ஒரு 10 grams காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக வந்து வெறும் வயிறாக கொஞ்சம் இருக்கும் போது தேனில் கலந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டான்சில் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்கு, டான்சில் வந்து குழந்தைங்களுக்கு வந்தாலே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரொம்ப இருமுவாங்க, இந்த தொண்டைகிட்டலாம் ரொம்ப வீக்கம் வந்துடும்,
இரும ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், தொண்டெல்லாம் புண்ணாகும். இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறாங்க டான்சில் ப்ராப்ளம் வர பிள்ளைங்க. இது முக்கியமாக இந்த பொடி வந்து டான்சில் ரொம்ப வீசிங் அதிகமாக வரும் அப்படின்ற குழந்தைங்களுக்கு இதை டெய்லியுமே கொடுக்கலாம். இந்த ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க வந்து நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாகவே வச்சுருக்கலாம். பிகாஸ் இப்போ வந்து வெளியில் போகிற குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு ஒரு 3-4 வயசு 5 வயசு குழந்தைங்கள்லாம் போகிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பசங்க வந்து உடம்பு சிக்காக வராங்க அப்படின்னா அவங்ககிட்டேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சா உடனே நம்ம டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போகிறோம், டாக்டர்கிட்ட சிரப் வாங்கி கொடுக்குறோம். அப்போ அந்த டைமுக்கு வந்து அது கண்ட்ரோல் ஆகுது. அப்படி கண்ட்ரோல் ஆகிட்டு அடுத்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்க அவர் 1 வீக் 2 வீக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் சிக்காகிறாங்க. திரும்பவும் நம்ம டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறோம். இப்படி நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போக அந்த குழந்தைங்களுக்கான இம்யூனிட்டி பவரே வந்து குறைஞ்சி போயிடும் நம்ம இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கும்போது. பட் நாட்டு மருந்து அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எடுக்கிறீங்களோ அதோட எஃபெக்ட் வந்து கூடிய சீக்கிரத்தில் தெரியலனாலும் ரொம்ப கொஞ்சம் நாளைக்கு அப்புறமேட்டு அந்த குழந்தைங்க வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் வந்து நல்லாவே பூஸ்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்பட தேவையில்லை. பட் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் நான் இப்போ சொன்ன எல்லா டிப்ஸுமே வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிப்படியாக உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து எல்லா சளி பிரச்சனை எல்லாமே குறையும். பிகாஸ் இது வந்து நான் என் குழந்தைங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்த ஒரு விஷயம். ஏன்னா அது 2 குழந்தைங்களுமே எனக்கு ரொம்ப சின்ன குழந்தைங்கலாம், நர்சரி போகிற குழந்தைங்க. ஸோ அவங்களுக்கு அடிக்கடி சிக்காகிட்டே இருப்பாங்க. சிக்காகிட்டே இருக்கிறதுனால நான் அடிக்கடி வந்து வாரத்தில் என் 2 குழந்தைங்களுக்குமே மாதத்தில் 2 நாள் நான் வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு தான் இருந்தேன். அந்த மாதிரி இருக்கும்போது சரி இந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்தால் வந்து இம்யூனிட்டி பவர் வந்து கம்மியாகிடும்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ நான் அதை ரெகுலராக நான் அதை செஞ்சு பார்த்தேன். நானே ஒன்றா வந்து சரி இதை கொடுத்து பார்க்கலாம் அதை கொடுத்து பார்க்கலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி பண்ணி பார்க்கும்போது இது வந்து பெஸ்ட்டாக இருந்தது எனக்கு. இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ அப்பப்போ பண்ணிகிட்டு இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல. சப்போஸ் அதுக்கு நான் இருமல் சளியே வராதுன்னு சொல்ல மாட்டேன். சப்போஸ் அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் நீங்கள் இதை ரெகுலராக அவங்களுக்கு இருமல் சளியுமே வந்தாலும் நீங்கள் இதை ரெகுலராக கொடுக்குறனால ஒரு 2 நாள் இருமுவாங்க. இந்த மெடிசனை சாப்பிட்டுட்டு இருக்கனால ஒரு வாந்தியாவோ இல்லை மோஷன்லேயோ வந்து அந்த குழந்தைங்களுக்கு அந்த சளியெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபாலோ பண்ணி பார்த்துங்க. கண்டிப்பாக இந்த சளி பிரச்சனை, தும்மல், அப்புறம் இருமல், வீசிங் ப்ராப்ளம், டான்சில் ப்ராப்ளம் எது இருந்தாலும் கண்டிப்பாக க்யூர் ஆகும். இந்த பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த தூதுவளையில் ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்ற ரெசிபியெல்லாம் நான் கண்டிப்பாக வந்து இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து எப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிகாஸ் நான் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு போடுறது எல்லாமே உடனே வந்து சேரும். தேங்க்யூ. ப்ளீஸ் ஸ்டே வித் அஸ்.